ஐபிசி ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். குரட்டை பிரச்சனையினால நிறைய பேர் அவதியுறுவீங்க. இந்த பிரச்சனையை வீட்ல இருக்கிற ஒரு சில இயற்கை வைத்திய முறைகளை ஃபாலோ பண்ணியே நம்ம கியூர் பண்ண முடியும். அது என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேர் தூங்குறதுக்கு முன்னாடி கொழுப்பு நிறைந்த உணவு வகைகளை சாப்பிடுவாங்க. இதனால கூட அவங்களுக்கு குரட்டை வரலாம். அதனால நார்மலாவே உங்களுடைய உணவு வகைகள்ல கொழுப்பு நிறைந்த உணவு வகைகள் சாப்பிடுறத அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த குரட்டை விடுறவங்க டெய்லியுமே வேத பிடிக்கிறதன் மூலியமா அவங்க மூக்குல தங்கி இருக்கிற சளி படிப்படியா கரைய ஆரம்பிக்கும். இதனாலயும் அவங்க குரட்டை விடுற பிரச்சனையில இருந்து கியூர் ஆகலாம். ஒரு சில பேருக்கு தொண்டையில சளி அடைச்சிருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு குரட்டை பிரச்சனை இருக்கும். இதனாலதான் மருத்துவர்கள் டெய்லியுமே அவங்கள ஆவி பிடிக்க சொல்றாங்க. குரட்டை விடுற பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லியுமே ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு வர்றது நல்லது. இதனால தொண்டையில இருக்கிற சளி, உங்களுடைய நாசி துவாரங்கள்ல இருக்கிற சளி எல்லாமே அகற்றப்படும். இதனால நீங்க மூச்சு விட சிரமப்பட மாட்டீங்க. அதிகமா பில்லோஸ் யூஸ் பண்ணி தூங்குறதுனாலயும் ஒரு சில பேருக்கு குரட்டை பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க தூங்கும் போது அதிகப்படியான தலையணிகள் யூஸ் பண்றத அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி டெய்லியுமே மார்னிங் வெதுவெதுப்பான பால்ல கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. இதுவும் உங்களுடைய குரட்டை பிரச்சனையில இருந்து உங்களை விடுபட வைக்க உதவும். டெய்லியுமே மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு வரதன் மூலியமா உங்க உடலுக்கும் ஆரோக்கியமா இருக்கும். இந்த குரட்டை பிரச்சனையில இருந்தும் நீங்க படிப்படியா கியூர் ஆக ஆரம்பிப்பீங்க. ஒரு சில பேருக்கு மூக்குல தசை வளர்ந்திருந்ததுனாலும் அவங்களுக்கு குரட்டை பிரச்சனை இருக்கும். அதனால நீங்க மருத்துவரை அணுகிறது நல்லது. பால்ல தேன் கலந்து குடிச்சிட்டு வரது, சுடுதண்ணீர் குடிக்கிறது, துளசி இலைகள் அதிகமா சாப்பிடுறது, உணவு வகைகள்ல மிளகு சேர்த்துக்கிறது, இது எல்லாமே உங்களுடைய குரட்டை பிரச்சனையிலிருந்து உங்களை படிப்படியா கியூர் பண்ணி கொண்டு வரும். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே உபயோகமானதா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டடான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஐபிசி ஹெல்த்தோட தொடர்ந்து இணைந்திருங்க. கொரோனாவோட தாக்கம் நாளுக்கு நாள் அதிகமாக்கிட்டே இருக்கு. மாஸ்க் யூஸ் பண்ணுங்க, சானிடைசர் உபயோகப்படுத்துங்க, சமூக இடைவெளியை கடைபிடிங்க. சுத்தமா இருப்போம், இந்த கொரோனாவை விரட்டுவோம்.